ஹலோ காய்ஸ், பெப்பர் சிக்கன் ஃப்ரை பண்ணுறது எப்படி பார்க்கலாமா? இதுக்கு தேவையான பொருள் என்னென்னா, ஃபஸ்ட்டு வெறும் கடாயில் 2 ஸ்பூன் மிளகு 1 ஸ்பூன் சீரகம் போட்டு ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரே ஒரு தக்காளி சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. 3 பச்சை மிளகாய். நான் 1 kg சிக்கன் எடுத்துருக்கிறேன். இதுக்கு தேவையான பொருள் இவ்வளோ தான். இப்போ பண்ணுறது எப்படி பார்க்கலாம். இப்போ கடாயில் எண்ணெய் நல்லா சூடானதும் அதில் கொஞ்சமாக சீரகம் சேர்த்துட்டு 3 பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. அடுத்து வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போது வெங்காயம் இந்த அளவுக்கு வணங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. நான் 1 kg சிக்கன்றனால 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பச்சை வாசனையெல்லாம் போனதுக்கப்புறமா வெட்டி வச்ச ஒரு தக்காளியை சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்து வணக்கிக்கோங்க. கொஞ்சமாக மட்டும் சேர்த்தா போதும். சிக்கன் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கனை சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க. இப்போ உப்பு போட்டுக்கலாம். இவ்வளோ தூரம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்ச மிளகு பொடி சீரகம் இருக்குல்ல, அதில் பாதி மட்டும் இப்போ சேர்த்துக்கோங்க. இவ்வளோ நான் பேலன்ஸ் வச்சுருக்கேன். இது சிக்கன் நல்லா வெந்ததுக்கப்புறமா லாஸ்ட்டில் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதக்கிக்கிடுவோம். இப்போ நல்லா வதக்கியாச்சு. சிக்கன் வேகிறதுக்கு கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்து சிக்கனை கொஞ்சம் நல்லா மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். ஒரு மூடி போட்டு சிக்கனை நல்லா வேக வச்சுக்கலாம். இந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வந்ததுக்கப்புறமா பேலன்ஸ் இருக்க பெப்பர் பவுடரை போட்டு கொத்தமல்லி மட்டும் போட்டு இறக்குனா நம்ம பெப்பர் சிக்கன் ரெடி ஆகிடும். இப்போ இந்த சிக்கன் ஃபஸ்ட்டு வேகட்டும். மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போது சிக்கன் நல்லா வெந்து தண்ணியெல்லாம் நல்லா வத்திருச்சு. இப்போ அந்த பேலன்ஸ் வச்சுருக்கோம்ல மிளகு பொடி, அதை நல்லா சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா ஒரு பெரட்டிட்டு லாஸ்ட்டாக கொஞ்சம் மல்லி இலை சேர்த்துக்கலாம். ஈஸியான ரொம்ப டேஸ்டியான டக்குன்னு பண்ணுற பெப்பர் சிக்கன் ஃப்ரை இப்போ ரெடி ஆயிடுச்சு.